போகிறப்ப இன்னொன்று நல்லாயிருக்கும். ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே ஒரு தியேட்டர் வேறு இருக்குது. நைட்லாம் சின்ன இருக்குது. ஹலோ இன்டர்நெட், வெல்கம் பேக் டு மை சேனல். லாஸ்ட் வீடியோவில் வந்து க்ரூஸில் உள்ள ரூம் எப்படி இருக்குங்கிறத சுற்றி பார்த்தோம். இப்போ வந்து க்ரூஸோட அப்பர் டெக்லலாம் என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலான் இருக்கோம். வாங்க போகலாம். டெக் 16ல் நின்றுட்டுருக்கோம். சாப்பிட்லான்னு நினச்சி சாப்பிட்றக்கா வந்திருக்கோம். இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்கு பாருப்பா. இது வழியே தான் நம்ம வந்தோமா இல்லையா? அந்த இடத்துல நடக்கிற கிளாஸ் பாட்டமா, கிளாஸ் பாட்டம் பிரிட்ஜ். ஆமாம், அங்கே இருக்கு. காலை வச்சா பூசுமா கடலில் அப்போ போகிறப்ப இன்னொன்னா நல்லா இருக்கும். கடல் ஆமாம், இறங்குறப்ப ஒரு மாதிரி. ஆனால் ஆடுது இப்படி இருக்கு. எனக்கு ஆடையெல்லாம் செய்வோம். எனக்கு நடங்குது. அது கால் நடங்குது. சீ வாக்குன்னு போட்டிருக்காங்க. சீ வாக் கடலில் நடக்கிறது. நைஸ். இப்போ போட்டு தான் தெரியுது. அடுத்து ஃபுல்லாக கடலுக்குள்ள போனதும் நல்லா தெரியும். இந்த போட்டு தெரியும். ஓ ஆமாம்ல, சூப்பராக எந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. மக்கள் அங்கங்கே எடுத்து ரிலாக்ஸ் பண்ணாலும் நாங்கள் இன்னும் ஸ்விம்மிங் பூல் தெரியாது. பசிக்கு சாப்பிட வந்திருக்கோம். பூல் சைட் பார் எல்லாம் இருக்குது. டின்னரும் இருக்குது. டின்னரில் லஞ்ச் பஃபே உள்ள. இங்கே இல்லை, இங்கே பஃபே இது கிடையாது. இதுவும் இருக்குது, கிரில் இருக்குது. பஃபே இங்கே கிடையாது. ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலேயே ஒரு தியேட்டர் வேறு இருக்குது. நைட்லாம் சினிமா இருக்குது. ஆமாம், அப்படியா? ஆமாம், பெரிய ஸ்க்ரீனாக வச்சுருக்காங்க. ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே படம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். வானத்தில் அந்த இடத்துல போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே ஒரு பீட்சா ஷாப் இருக்குது. அங்கே க்ரில் இருந்தது, இங்கே பீட்சா ஷாப்பு உட்காந்து சாப்பிட்றதுக்கு. இன்னும் பஃபே எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். மேபி இந்த 2 பேர் இருக்குமோ? பஃபே இருக்காதோ? பஃபே இருக்கு. இருக்கா? எலக்ட்ரிக்லாம் இருக்கு. இந்த சைடும் இருக்கு. அப்படி கீழே பார்க்குறது. நைட்டு 10 மணிக்கு கிளம்ப போகுது. அது வரைக்கும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஸ்கூலுக்கு போனால் டவல்லாம் எடுத்து வர வேண்டியதில்லை. இங்கேயே வந்து எடுத்துட்டு அதுக்கு ப்ளூ பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து அழுக்கு டவல்லாம் ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஸ்விம்மிங் பூலுக்கு மேலே இன்னொரு டெக் போயிட்டுருக்கு. அங்கே என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். மல்லாக்கப்படுத்த பார்க்கறது எவ்வளவு சுகம். அதுவும் கால வச்சு தூங்குறது என்ன காத்தோட்டம். ஜக்கூசிலாம் இருக்குது. ஸோ ஆனால் ஆக்குபைடாக இருக்குது. ஃபுல்லி ஆக்குபைடு. ஸ்விம்மிங் பூலில் வந்து குளிச்சுட்டு வெளியே வந்தோம்னா உள்ளே போய் இருந்தோம்னா தண்ணி விழுவும் நினைக்கிறேன். ஷவர் வச்சுருக்காங்க, குளிச்சுட்டு போகிற மாதிரி. ஒரே ஒரு ஜக்கூசி தான் இருக்குது. ஓ, 4 பேர் உட்காந்தாலே சரியாக போங்க. ஆப்போசிட் சைடில்
அங்கே ஒரு ஜக்கூசி தெரியுது, இங்கே ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே ஆட்கள் ஃபுல்லாக இருக்காங்க. கீழேயும் ஜக்கூசி இருக்குப்பா. அந்த ஸ்விம்மிங் பூலை சுற்றி இருக்கு. ஸ்விம்மிங் பூல் ப்ரோக்ராம். சென்ட்ரல் தான் ப்ரோக்ராம். நைட் ஷோ ஏதாவது, ஆமாம், டான்ஸு அந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம். மேலே வந்து ஸ்க்ரீன், அதை அந்த சைடு வீடியோ பார்த்தோம். இதுக்கும் மேலே இன்னும் போயிட்டுருக்கு. இங்கே ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, தேட்டரில் சினிமா பார்க்குறது. நேராக மூவி ஸ்க்ரீன் தெரியுதா, படுத்துக்கிட்டே நைட்டு படம் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லா இதுலேயும் டவல் வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா ஆள் இருக்காங்கன்னு அர்த்தங்கிறக்காக. நம்ம ஊர் மாதிரி துண்டு போட்டு வச்சுருக்காங்க இடம் பிடிக்கிறதுக்கு. இங்கேதான் மேலேருந்து பார்க்குறது. இதுக்கும் மேலே இன்னொரு ஸ்டெப் போயிட்டுருக்கு. அங்கேயும் போய் பார்த்துருவோம். வா, இது போகக்கூடு, இதெல்லாம் போகக்கூடு, இன்ஜினோட போகக்கூண்டு. ஆமாம், இது போக கார்கோ ஷிப் ஒன்று நிற்கிது. இன்னொரு கார்கோவை கொண்டாடுறாங்க பாரு, கார்கோ ஷிப். உள்ள வருது. ஆமாம், ஏன்னா இதை போட்டு இழுத்துட்டு வர்றானுங்க. ஆமாம், டக் போட் வச்சு தான் பண்ணுவாங்க. இழுத்துட்டு வருவாங்களா? உள்ளுக்குள்ளே போர்ட்டுக்குள்ளே வர்றப்ப அது இன்ஜினை ஓடாது. இதுதான் டக் போட்டு தான் இழுத்துட்டு வருமா? இது சின்ன போட்டு தான் அது அவ்வளோ பெரிய கப்பலை தள்ளிட்டு வருது, இழுத்துட்டு வருது. ஆமாம், இது போக சைடில் வேறு 2 போட் இருக்கும். அது கொஞ்சம் அப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. இந்த பக்கம் அங்கே, இந்த பக்கம் அகலாமல் இருக்கிறதுக்கா. அவ்வளோ பெருசாக ஒன்றும் செய்ய முடியாது. அது ஜென்டலாக ஒரு நஜ் கொடுக்கணுன்னா அது யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து இன்னும் மேலே போய் இந்த பக்கம் இல்லை, மேல் கீழே. ஓகே, ஸ்கை டெக் 19 இருக்குது. நைட்டு படம் பார்க்குறதுக்கு இங்கேருந்து பார்க்கலாம். ஷிப்போட அதர் சைடுக்கு ஏறி போயிட்டுருக்கோம். இங்கே வந்து வாக்கிங் ட்ரையல் இருக்குன்றிருக்காங்க. இந்த ரன்னிங் அண்ட் வாக்கிங் ரெண்டுமே போடுறது. ரன் பண்ணுறவங்க இந்த பக்கம் ரன் பண்ணணும், வாக் பண்ணி போகிறவங்க சைடு வாக். ஸ்போர்ட்ஸ் டெக் 18. வாக்க மைல் 7 லேப். நடந்தோம்னா 1 மைலாம். சுற்றி சுற்றி நடந்தா கிருகிருன்னு வந்துடும். அதனால நாங்கள் நடக்கிறது இல்லை. என்ன ஒரு புத்திசாலித்தனம். காற்று பயங்கரமாக அடிக்குது. ஆளைய தள்ளிடும் போல. பாருங்க, அவர் சட்டை எங்க ஆடுதுன்னு. இந்த இங்கே தான் இன்ஜின் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னப்பா, இன்ஜினை மேலேயா வச்சிருக்காங்க? இது ஒரு நல்ல கேள்வி. பதில சொல்றா. இங்கதான் இன்ஜின் இருக்குன்றாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியான இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு. அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா? இல்ல உண்மைதான் நம்புறேன். தெரிஞ்ச போல வாங்க. இங்க ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் தெரியுது. இது வந்து இன்ஜின் சூட குறைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். என்னென்ன சொல்றோம் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஓடிட்டு இருக்கு. பார்த்தோம்ல இந்த ஸ்க்ரீனோட பேக் சைடு, இதில் தான் இந்த ஸ்க்ரீனை மாட்டி வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்லயும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
பக்கத்தில் முன்னாடி இன்னும் ஸ்க்ரீனை பார்க்குறோம். எவ்வளோ விழுதுன்னு தெரில. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிக்சர் நல்லா தெரியுது பாருங்க. கேட்டால் அங்கே கதவு இருக்குது, அந்த பக்கம் திறந்து விடுவாங்களா இருக்கும். ஃபுல்லாக நெட்டு போட்டிருக்கேன். அது என்னது? அதான் பிக்கிள் பால். பிக்கிள் பால் இவ்வளோண்டு நெட்டில் தான் விளையாடுவாங்களா? ஓ, நான் பார்த்தது. இங்கே பார்த்தீங்கன்னா மினி கால் கட்டிங் பண்ணுற மாதிரி. ஏப்பா மூங்கில் எடுத்துருவோம் போல. ஐயம்மா. ஓ, இது அடிச்சு பழகிறதுக்குரியதா? ஓ, அந்த இதில் அந்த ப்ளூ கலர் இது மேலே படுற மாதிரி. ஸோ அடிச்சு பழகிறதுக்குரிய இடமா? ஓகே, நான் கூட மினி கால் போன நினச்சேன். கால்ஃப் கோர்ட் வந்து மேலே இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ அங்கே அடித்து பழகிட்டு இங்கே வந்து அடிக்கணும்னு நினைக்கிறேன். பாப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது. எவ்வளோ பெருசாப்பா இருக்கு கால்ஃப் கோர்ட்டு? சின்ன சின்னதாக தான் இருக்கா? ஓகே, சின்ன கிட்ஸ் விளாட்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஒரு 10-15 கோல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் பாப்பா நோண்டி விளாட்ற மாதிரி இருக்குது. பட் இது எப்படி விளாடுவாங்க? இது வந்து ஷஃபிள் ஸ்கோராம் கேம் பேர். அதுக்கு இந்த பாருங்க, ஏதோ குச்சி இப்படி கொடுத்து ஏதாச்சும் இப்படி தள்ளி விடணும் போல. எங்கே போய் நிற்கணும்? ஆஹா, இவருக்கு அடுத்த கேம் இவன் தான் சீனு ஆல்ரவுண்டர்னு சொல்லிக்கிட்டு திரிவான். ஏதாவது எப்பாவது ஒரு மேட்ச்ல அடிப்பான், அவ்வளவுதான். கேட்ச் பிடிக்கிறதுல இவர் புலி. இன்னும் மெதுவா, இன்னும் ஸ்லோவா வருது வருது வருது. 9. ஓ, 9ல் வந்து நின்றுச்சு. சூப்பர். ஒரு ஃபிட்னஸ் சென்டர் இருக்கு. நம்மளை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னு போய் பார்ப்போம். ஓ, கடலை பார்த்துட்டே ரன் பண்ணலாமா? ட்ரெட்மில் இருக்கு, சைக்கிளிங் இருக்கு. இது என்னது? இதுவும் சைக்கிள் தானோ? இதுவும் சைக்கிளிங் தான். அது மாதிரி கடலை பார்த்துட்டே ரன் பண்ணால் நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. கிருகிருன்னு வரும்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் கொஞ்சம் மோஷன் சிக்னஸ் உண்டு. ஏன் இந்த சவுண்டு கேட்டோன்னா, இதை வந்து எமர்ஜென்சி அலாரம். ஏதாவது பிரச்சனைனா இந்த மாதிரி அலாரம் அடிக்கும். நீங்கள் வந்து எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக வெளியே வரணுன்றதுக்காக இப்போ வந்து அதை பண்ணாங்க. நல்ல பெரிய இடமா தான். Once again, ladies and gentlemen, good afternoon. Captain speaking from the bridge. The signal that was just sounded was the general emergency alarms. திருப்பி அடிக்க If you போகிறாங்க. hear the signal during the cruise, you should return to your stateroom, collect your life jacket, warm clothing, including hand covering, and any medications that you take. Detailed instructions can be found on the safety notice. Place on dock. இந்த ஏரியா வந்து குரூப் கிளாஸஸ் எடுக்கிற ஏரியா. கார்டியோ எக்ஸசைஸு அந்த மாதிரி சொல்லி கொடுக்குற இடம். இங்கே சைக்கிளிங், பால் எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா அந்த மாதிரிலாம் சொல்லி தருவாங்களா இருக்கும்.
அதே போட்டு வந்து இப்போ கரையை ஒட்டி தள்ளுறதுக்காக வந்து தள்ளிட்டு இருக்கு. கரெக்டாக கரைக்கு ஒட்டி நிறுத்துறாங்க. இன்னொரு க்ரூஸ் கிளம்பிடுச்சு. ஒரே ஆட்டம் போட்டு ரகலை பண்ணிட்டு போகிறானுங்க. வி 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 வின்னு கத்திட்டு டாட்டா பை பை தான். எம்எஸ்சி க்ரூஸ் ஒரே ஆட்கள் செம்ம. டெய்லி ஈவினிங் வந்து சன்செட் பார்க்குறதுக்கு மேலே வருவோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் வந்து டெக்கோட மேல் தளத்தில் எப்படி இருந்ததுங்கிறத பார்த்தீங்க. தொடர்ந்து வந்து க்ரூஸில் இன்னும் என்னென்ன என்ஜாய் பண்ணோம், அப்புறம் டே ட்ரிப்லாம் நிறைய இடத்துக்கு போனோம், அதெல்லாம் வந்து காட்ட இருக்கிறோம். க்ரூஸை ரொம்ப பிடிச்சவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். தேங்க்ஸ். பாய்.